हरे कृष्णा इंद्राणी माता जी। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा प्रभु जी। हरे कृष्णा எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல். सेम टू यू माता जी. கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். எல்லாருக்கும் அன்பான மாலை வணக்கங்கள். அன்பான மாலை வணக்கங்கள். பிரேயரோட கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். நம ஓம் விஷ்ணு பதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணே निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे कृष्णाय वासुदेवाय देवकी नंदनाय च नंदगोपकुमाराय गोविंदाय नमो नमः. नमः पंकजनाभाय नमः पंकजमालिने नमः पंकजनेत्राय नमस्ते पंकजांगर्ये. जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकाय चक्षुरुन्मीलितं तस्मै श्री गुरुवे नमः. हरे कृष्णा प्रभु जी படிக்கிறீங்களா? படிக்கிற माता जी. प्रभु जी. ओम पूर्णम अतः पूर्णम इदं पूर्णात् पूर्णम मुच्यते पूर्णस्य पूर्णम आदाय पूर्णमेवावशिष्यते. हरे कृष्ण माता जी. हरे कृष्ण प्रभु जी. इंद्राणी माता जी படிக்கிறீங்களாமா? படிக்கிற மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा. ஓம் பூர்ணம் அதஹ அல்ல அது வேண்டாம். அடுத்து ஸ்லோகா 1 படிங்க. ஸ்லோகம் 1 மாதாஜி. ஸ்கிரீன்ல வருது இல்லையம்மா? ஸ்கிரீன் விசிபிள் வரது மாதாஜி. வந்திருக்கு மாதாஜி. ஈஷாவாஸ்யம் இதம் சர்வம் யத்கிஞ்ச ஜகத்யாம் ஜகத்தேனே த்யக்தேனே புஞ்சீதமாக்ருதஹ கஸ்ய ஸ்ரித்தனம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. வந்திருக்கு மாதாஜி. படிங்க அடுத்தது 2 ஸ்லோகா 2. குர்வன்னே வேக கர்மானா ஜீஜிவேஷ சதம் சமாக ஏவம் त्वयि नान्यते तोऽस्ति न कर्म लिप्यते नरे. ஸ்லோகா 3 படிங்க 5 வரைக்கும் படிங்க, அப்புறம் அவரை படிக்க சொல்றேன். அசூர்யா நாம தேலோகா அந்தேன தமசாவ்ருதாக தாமஸ்தே பிரேத்யா பிகச்சந்தி ஏகே சாத்ம அனோஜனாக. ஸ்லோகம் 4 மாதாஜி. அநேஜேகம் மனசோ ஜவீயோ நைனத்தேவ ஆப்னுவன் பூர்வம் அர்ஷத் சத்தாவதோன்யான் அச்சேதி திஷ்டத் தஸ்மின் அபோ மாதரித்வா ததாதி. தத்தேஜதி தன் நைஜதி தத்தூரே
तत्व अन्तेः तत् अन्तरस्य सर्वस्य तत्तु सर्वस्यास्य बाह्यतः பாஹ்ய बाह्यतः 6 यस्तु सर्वाणि भूतानि आत्मनि एवानुपश्यति सर्वभूतेषु सात्मानं ततो न विजुगुह्य सत्गुत्सते यस्मिन् सर्वाणि भूतानि आत्मैवाभूत् विना विजानतः तत्र गोमोहः कः सोह एकत्वम् अनुपश्यतः स पर्यकाशुक्रम् अगायम् अवर्णम् अस्नाविरम् शुद्धम् अभावविद्धम् सुभिर्मनीषि परिभू स्वयंभूर् यदा यदा तत्यदोर्दान् தாஜ் सात् वधिभ्यः समाभ्यः अन्तं तमः प्रविशन्ति ये विद्याम् उपासते ततो भूय इव ते तामो यवो विद्यायां रतः अन्यत् एवाहुर्विद्यया अन्यत् आहुर् अविद्यया इति सूक्ष्मधीराणां येनस्तत् विचक्षिरे ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, இந்திராணி மாதாஜி படிக்கிறீங்களா? 11 படிக்கிற மாத்து வித்யாம் ச யஸ் தத் வேதோப்யம் சக அவித்யயா மிருத்யும் தீர்த்வா வித்யயாமிருதம் அச்னுதே அந்தம் தம பிரவிச்சந்தி ஏ அசம்பூதி உபாசதே ததோ பூய இவ தேதமோ யவு சம்பூத்யாம் ரதாக அந்யத் ஏவாஹு சம்பவாத் அந்யத் ஆஹுர் அசம்பவாத் இது சுத்ரும் தீராணாம் ஏதஸ்தத் விசசக்ஷிரே சம்பூதிம் ச விநாசம் ச யஸ்தத் வேதோ பயம் சக வினோசே அனம் மிருத்யும் தீர்த்வா சம்பூத்யாமிருதம் அச்னுதே. இது வரைக்கும் நம்ம நேத்தி போன கிளாஸ்ல படிச்சிருக்கோம் இல்லையா? ஆமா மாதாஜி. இப்போ இன்னைக்கு ஹிரண்மயீனா பத்ரேன சத்யாஸ்பிதம் முகம் தத் துவம் பூஷண அப்பவர்ணு சத்திய தர்மஸ்ய திரஸ்திய. ஓகே, இது படிக்க போறோம் இன்னைக்கு. மறுபடியும் எதுக்கு இல்லையா? ஓகே. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு படிக்க போது ஈஷோபனிஷத்துல ஸ்லோகம் 15 படிக்கிறோம். அது பரம சத்தியத்தின் முகத்தை தங்கமய பாத்திரத்தில் மறைத்து வச்சிருக்குது என்பதை வேண்டுதலாக வெளிப்படுத்துகிறது. இது பூஷன் என்று அழைக்கப்படும் சூரிய பரம்பரையின் ஆற்றல் இடம். உண்மைக்கு ஏற்பட்ட பக்தரின் கண்ணுக்கு அதை அம்பலப்படுத்துமாறு ஐயப்பனும் பிரார்த்தனையாக உள்ளது. ஓகே. ஹிரண்மயேன பாத்திரேன சத்யஸ்யாபிஹிதம் முகம் தத்துவம் பூஷண்ண பாவ்ருணு சத்திய தர்மாய திருஷ்டையே. தங்க டிஷ் மூடிகளால் உண்மையின் முகம் மறைந்துள்ளது. ஓ பூஷா, அதை எனக்கு உண்மைக்கு ஏற்பட்டவருக்கு பார்க்க தயவு செய்து சொல்லி நீக்குக. இதுலேருந்து தத்துவார்த்த அர்த்தம் என்னன்னாக்க, இது பரமாத்மாவின் உண்மை ஸ்வரூபத்தை சூரியனின் பிரகாசத்தில் மறைந்திருப்பதை குறிக்கிறது. ஓகே. பக்தரின் அன்பால் அது அம்பலப்படும். மத்மவின் பணியில் சத்தியமாக விஷ்ணுவை குறிக்கிறது. அவர் சூரிய மண்டலத்திற்குள் இருக்கிறார். பக்தியின் முக்கியத்துவம் சத்திய தர்மா என்பது பரம சத்தியத்தை அன்புடன் தியானிக்கும் பக்தரை குறிக்கிறது. இது பக்தியோகத்தின் மூலம் மட்டுமே
பரமருக்கு அணுக முடியும் என்பதை வலியுறுத்துகிறது. ஓகே, இது ரொம்ப சிம்பிள் தான். இந்த ஸ்லோகம் ஒன்றும் கஷ்டம் கிடையாது, ஈஸியாக புரிஞ்சுடலாம். ஷேர் த ஸ்க்ரீன் போட்டுமா. ஓகே, ஈஷோபனிஷத்தில் 15th ஸ்லோகம் படிக்கிறோம். வேதம் வழங்கும் அறிவு. ஓகே, ராதா கோவிந்தா ஸ்ரீ ராதா கோவிந்தா கி ஜி கி ஜெய். நமது ஸ்தாபகாச்சாரிய ஸ்ரீல பிரபுபாத மகாராஜுக்கு ஜெய். ஸோ 15லேருந்து 18ங்கிற இந்த ஸ்லோகங்கள் வந்து முக்கியமானது. மரண நேரத்தில் கிருஷ்ணருடைய ஆன்மீக ரூபத்தை இரக்கத்தையும் வெளிப்படுவதற்கான ஸ்லோகங்களாகும். ஓகே, கிருஷ்ணரை அவரது ஜட சக்திகளுக்குடனான உறவில் புரிந்து கொள்வதன் அவசியத்தை மந்திரங்கள் 12லேருந்து 14 விவரித்தன. ஞாபகம் இருக்கு உங்களுக்கு? இப்போ வந்து இதுலேருந்து படிக்க போகிறது என்ன? அவரோட ஆன்மீக ரூபத்தையும் இரக்கத்தையும் வெளிப்படுத்துறது. ஓகே, மந்திரம் 16 15 கிருஷ்ணரை உணர அவரது ஆன்மீக சக்தியான பிரம்ம ஜோதியுடனான அவரது உறவையும் ஒருவர் புரிந்து கொள்ள வேண்டும் என்று மந்திரம் 15 விளக்குகிறது. மந்திரம் 16 இறைவன் தனது ஆன்மீக வடிவத்தை வெளிப்படுத்த வேண்டும் என்று மந்திரம் 15 பிரார்த்தனையை தொடர்ந்து வருது. 15 16 கண்டினியூவேஷன் இருக்கு. 17 வந்து மரண நேரத்தில் கிருஷ்ணரை புரிந்து கொள்வதே பிரார்த்தனை மூலமா வலியுறுத்துகிறது. 18 கிருஷ்ணரின் கருணையை அடைய விரும்பும் பக்தரின் இறுதி பிரார்த்தனையாகும். ஓகே, அது இங்கிலீஷ்ல இருக்கு. ஓகே, ஸ்லோகம் படிக்கலாமா? ஹிரண்மய்யேன பாத்ரேன சத்யஸ்யாபிஹிதம் முகம் தத்வம் பூஷன் அபாவ்ருணு சத்ய தர்மாய திருஷ்டயே. படிக்கிறீங்களா நீங்க மாதாஜி? படிக்கிறேன் மாதாஜி. ஹிரண்மயேன பாத்ரேன சத்யஸ்யாபி ஹிதம் முகம் தத்வம் பூஷன் அபாவ்ருணு. பூஷன் இல்ல, பூஷன். பூஷன் அவாப்ருணு. ஏன் அப்படி சொல்லி அந்த பூஷனை சொல்றேன்னா, பூஷன்னா என்னன்னு இப்ப கேள்வி வருது, அப்போ தெரிஞ்சுக்கணும். பூஷன் சத்ய தர்மாய திருஷ்டயே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எஸ் மாதாஜி, இந்திராணி மாதாஜி படிக்கிறேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிமா. ஹிரண்மயேன பாத்ரேன சத்யஸ்யாபிஹிதம் முகம் தத்வம் பூஷன் அபாவ்ருணு சத்ய தர்மாய திருஷ்டயே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தத்துவ பூஷணம். பூஷன் பாவணும். பூஷன் பாவணும், பாவருணும். இங்கே இருக்கு இல்லையா? இங்கே பக்கத்தில் ஹிந்தி தெரிஞ்சுன்னா சௌரியமாக இருக்கும். இங்கே கொடுத்துருக்கிறதும் பரவாயில்ல. பாவணும், நிலைபெற செய்பவரே போல. ஆமா, பூஷனுக்கு இதுக்கெல்லாம் 3 சுழி எண்டு போட்டுக்கோங்க. அப்பாவருணும் 3 சுழி எண்டு. ஓகே, எல்லா உயிரினங்களையும் நிலை பெறச் செய்பவரே, உமது முகம் உமது கண்கவர் ஒளியால் மூடப்பட்டிருக்கிறது. அந்த மூடியை விலக்கி உமது புனிதமான பக்தனுக்கு உண்மை காண்பிப்பீராக. அவ்வளவுதான். அவர் பகவான் வந்து ஒரு தங்க கவசம் மாதிரி தனக்கு போட்டுருக்கார். அதை எடுத்து விட்டதும் அந்த ஒளியை எடுத்துவிட்டு எங்களுக்கெல்லாம் ஒரு உண்மையான டிவோட்டி, பியூர் டிவோட்டிக்கு உங்களை எங்களுக்கெல்லாம் காமிங்கோ அப்படின்னு கேட்குறோம். ஓகே, ஹிரண்மயேன பாத்திரேன சத்யஸ்யாபிஹிதம் முகம் தத்வம் பூஷன்ன பாவ்ருணு சத்ய தர்மாய திருஷ்டையே. ஹிரண்மயேன அப்படின்னா என்ன? பொன் போன்ற மின்னல் நிறைந்ததால். பாத்திரேன, பாத்திரம்னா பாத்திரம், நம்ம பாத்திரம் தமிழில் சொல்ல மாட்டோம், அதே தான். பாத்திரேன பாத்திரத்தால் மூடி போன்று, சத்தியசிய உண்மையின் பரமசக்தியத்தின், அபிஹிதம் மூடப்பட்டது, முகம் அல்லது காட்சி, தத் அந்த மூடல், துவம் நீனா பூஷன். பூஷன் யாரு? ஊட்டுபவன், பேணுபவன், சூரிய தெய்வம் அல்லது இறைவன். அப்பாவருணு அகற்று திற. அப்பாவருணும் அதை இந்த முகத்தை கிழிச்சு எங்களுக்கு காமிங்கோ. சத்திய தர்மாய உண்மை பரமத்திற்கு உண்மையை கடைப்பிடிக்கிறவனுக்கு, திருஷ்டையே காண்பதற்கு. ஓகே, ஓ பூஷா, உமது பொன் நிறைந்த மின்னல் மூடியால் உண்மையின் முகம் மூடப்பட்டுள்ளது. அதை நீயே அகற்றி உண்மை தர்மத்தை கடைப்பிடிக்கிற எனக்கு காட்டு. இந்த ஸ்லோகம் பக்தன் பரமானந்த இறைவனின் உண்மையான ரூபத்தை அறிய
ஏங்கி அதன் பிரகாசத்தை பிரம்மஜோதியை அகற்றுமாறு வேண்டுகிறான். ஓகேயா? இது மீனிங் புரிஞ்சுருச்சுன்னா இந்த ஸ்லோகம் அவ்வளோதான், ஒன்றுமே இல்லை. இதில் பிரம்மஜோதி என்றால் தங்கத்தில் பிரகாசிக்கும் ஒளி என்று பொருள். சாதாரண உயிர் வாழி ஜீவா ஒருபோதும் சர்வ வல்லமை உள்ளவராக பரம சத்தியமாக கருதப்படக்கூடாது. ஓகேயா? நம்ம ஜீவாத்மாவாக தான் இருக்கணும். நம்ம பரமாத்மாவை நம்மள நினச்சிக்க கூடாது அப்படின்னு தான். நாம் உயர்ந்தவராக இருந்தால் அவருடைய முகத்தை காண அவருடைய பிரகாசமான மறைப்பை அகற்றும்படி அவரிடம் பிரார்த்தனை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இறைவன் உயர்ந்தவர் என்பதற்கான சான்று. ஓகே, நம்ம உயர்ந்தவராக இருந்தாக்க அவரை போய் நம்ம எதுக்கு கேட்கணும்? அதனால நம்ம போய் கேட்டோம்னாலே நம்ம பகவான் தான் உயர்ந்தவர்ங்கிறது அண்டர்ஸ்டுட் இதுலேருந்து, இல்லையா? ஸோ மேலும் மரணமற்றதும் அழிவற்றதும் நித்தியமானதும் இறுதி பின்பத்தின் தர்மமுமான பிரம்மனின் ஆதாரம் நானே. பிரம்மனின் ஆதாரம் நானே பகவான். பிரம்மணோ ஹி பிரதிஷ்டாகம் அமிர்தஸ்யாப்திய ச சாஸ்வதஸ்ய ச தர்மஸ்ய சுகஸ்யை காந்தி கஸ்ய. பகவத்கீதையில் 14th ஸ்லோகம், 14th சாப்டரில் 27th ஸ்லோகம் இப்படி சொல்கிறது. ஓகே, பகவத்கீதையில் 7.7 ஸ்லோகம் என்ன சொல்கிறது? மத்தத் பரதரம் நாசசி ஒன்யத் கிஞ்சித் அஸ்தி தனஞ்சய மயி சர்வமிதம் புரோதம் சூத்ரே மணிக்கணா இவ. செல்வத்தை வெல்வோனே, என்னை விட உயர்ந்த உண்மை எதுவும் இல்லை. நூலில் முத்துக்கள் கோர்க்கப்பட்டது போல் அனைத்தும் என்னையே சார்ந்துள்ளது. தனஞ்சயா, என்னை விட உயர்ந்த வேறு எதுவும் இல்லை. நூலில் மணிகள் கோர்க்கப்பட்டிருக்கும் போல பட்டிருப்பது போல எல்லாவற்றும் என்னிடம் கோர்க்கப்பட்டுள்ளன. இந்த ஸ்லோகத்தில் கிருஷ்ணர் அர்ஜுனரிடம் தன்னை பொறுத்த மட்டும் எல்லாம் சார்ந்திருப்பதாகவும் தன்னை தாண்டியது எதுவும் இல்லை என்பதையும் தெளிவுபடுத்துகிறார். மணிகள் நூலில் கோர்க்கப்பட்டது போல பிரபஞ்சத்தின் அனைத்தும் பரமாத்மாவை சார்ந்திருப்பது ஓமையாக கூறுகிறார். இது ஞான விஞ்ஞான யோகத்தின் பரம சத்தியின் முக்கியத்துவத்தை காட்டுகிறது. ஓகே, இப்போ இந்த நூல் நிறைய லூஸில் நம்ம கிட்ட இது இருக்குது, மணி இருக்குது. அந்த லூஸ் மணியை வச்சுன்னு என்ன பண்ண முடியும்? கழுத்துக்கு போட்டுக்க முடியுமா? கையில் வளையெல்லாம் போட்டுக்க முடியுமா? இல்லைன்னா ஒரு நெக்லஸ் மாதிரி பண்ணணும்னு நினச்சோம்னா பண்ண முடியுமா? ஒன்றும் பண்ண முடியாது நம்மளால். அதை எதில் எடுத்து கோக்குறோம்? நூலில் எடுத்து கோக்குறோம். நூலில் கோக்கரைச்சி என்ன ஆகுது? அந்த நூலுக்கு ஏதாவது நமக்கு வெளியில் மதிப்பு தெரியுறதா? நமக்கு தெரியாது. நமக்கு முத்தை தான் நமக்கு தெரியும். ஆனால் அந்த முத்து கோத்துக்கிறதுக்கு காரணம் அந்த நூலு தான் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நமக்கு பகவானோட நம்ம இதுவாக இருந்தாக்க, பகவான் நம்ம சார்ந்து இருந்தாக்க அவர் நம்மள இதுபார் பரமாத்மா சார்ந்து இருக்குது. அதுக்கு ஓமையாக சொல்கிறார். அது நமக்கு பரம சத்தியத்தின் முக்கியத்துவத்தை காண்பிக்கிறது. அதாவது ஒரு பூவு நம்மளாம் இல்லை, இதில் நார் சொல்லப்படாது. பூவை எடுத்து தொடுக்கிறோம். தொடுக்கும்போது அந்த பூவை வச்சு பண்ணும்போது அந்த நார் சத்தமில்லாத வருது இல்லையா? அந்த நார் இல்லைன்னா அந்த பூவை வச்சு மாலை கட்ட முடியுமா? அதை வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாம் நமக்கு பின்னாடி இருந்து பக்கபலமாக வர்றது பகவான்கிறது இந்த ஸ்லோகத்துலேருந்து அண்டர்ஸ்டுட். இது உங்களுக்கு 7.7 ஸ்லோகம் அங்கே ஞாபகம் வருதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்குலாம், இல்லையா? ಹೌದು ಮಾತಾಜಿ. நூலில் மணியெல்லாம் நூலில் கொடுத்துருக்கிற ஸ்லோகம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். அப்போ சொல்லி தெரிச்சேன் நான். 10.42 ஸ்லோகத்தில் அதவா பகுரை தேன கிம் ஞாத்தேன துவார்ஜுன விஷ்டப்யாத்மிடம் கிருஷ்ண மேகாம் சேன சிதோ ஜகத். ஆனால் இதனை விவரமாக அறிவதன் தேவை என்ன அர்ஜுனா? என்னுடைய சிறு அம்சத்தின் மூலமாகவும் நாம் இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் புகுந்து அதனை தாங்குகிறேன். ஓகே அர்ஜுனா, இப்படி இவ்வளவு விரிவாக அதை அறியறதுக்கு என்ன தேவை? என் ஒரு தனத்தால் இந்த முழு உலகையும் ஆதரித்து நிற்கிறேன். இந்த ஸ்லோகத்தில் கிருஷ்ணர் அர்ஜுனரிடம் கூறுகிறார், முன்பு கூறிய பல விபூதிகளை, அதாவது பரம்பரை கூறுகளை விரிவாக அறிய வேண்டியது அவசியமில்லை. தனது சிறிது பகுதியால் மட்டுமே முழு பிரபஞ்சத்தையும் தாங்கி நிற்கிறேன் என்பதை அறிந்து கொள். இது பரமாத்மாவின் எல்லையில்லா சக்தியை காட்டுகிறது. ஓகே, பிரம்ம சமீதத்தில் என்ன சொல்லுங்க? யஸ்ய பிரபா பிரபதோ ஜகத்தண்ட கோடி
கோடீஸ்வ அசேஷ வசுதாதி விபூதி பின்னம் தத் பிரம்ம நிஷ்கலம் அனந்தம் அசேஷபூதம் கோவிந்தம் ஆதி புருஷம் தமகம் பஜாமி. இது வந்து பிரம்மசம்ஹிதால 5.40. ஓகே. உபனிஷத்துகள் எதை பிரம்மம் என்று வர்ணிக்கிறதோ அதன் தோற்றுவாய் சுயம் பிரகாசமான ஆதி புருஷன் கோவிந்தன். இந்த கோவிந்தன் வகுப்படாத வரம்பற்ற எல்லையற்ற சத்தியன். இவரை நான் வழங்குகிறேன். ஓகே. 5 ரசங்கள், கிருஷ்ணரோட 5 ரசங்கள் யாருக்கா தெரியுமா? சொல்றேன் மாதாஜி, பிரபுஜி. அதாவது சாந்த ரசம், தாசிய ரசம், சாக்கிய ரசம், வாத்சல்ய ரசம் அண்ட் மாதுரிய ரசம். சாந்த ரசம்னா என்ன? நடுநிலை, அதாவது ரொம்ப நடுநிலை. இதுல இருப்பார். கிருஷ்ணரின் கழுத்தை சுற்றியுள்ள பூக்கள், அவரது புல்லாங்குழல், குச்சி, பசுக்கள் எல்லாமே சாந்த ரசத்துக்கு எக்ஸாம்பிளுக்கு. தாசிய ரசத்துக்கு சித்திரக்கா, பத்திரக்கா, ரக்டக்கா போன்ற சேவகர்கள். அவ 3 பேரும் சர்வன்ஸ் ஆஃப் சேவகர்கள். ஆமா. அப்புறம் சாக்கிய ரசம் வந்து பலதேவர், சீதாமா, சுதாமா போன்ற நண்பர்கள். வாத்சல்ய ரசம்ங்கிறது நந்தகோபர், தாய் யசோதை போன்ற பெற்றோர்கள். அவள்கிட்ட வாத்சல்ய ரசம். மாதுரிய ரசத்துக்கு ராதாராணி மற்றும் கோபிகைகள் போன்ற காதலர்கள். இதுக்கெல்லாம் வந்து ஒவ்வொரு ரசத்துக்கும் 2 எக்ஸாம்பிள்ஸ் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகே. சாந்த ரசத்துக்கு என்ன சொல்லலாம்? கழுத்தை சொல்லி அவரை கழுத்தில் போட்டுக்கிற பூக்கள், புல்லாங்குழல், குச்சி ஞாபகம் வச்சுக்கோ. தாசிய ரசத்துக்கு சித்திரக்கா, பத்திரக்கா, ரகடகா இந்த 3 சேவர்கள் ஞாபகம் வச்சுக்கோ. அப்புறம் வந்து சாக்கிய ரசத்துக்கு பலதேவர், சீதாமா, சுதாமா. 4வது வாத்சல்ய ரசத்துக்கு நந்தகோபர், தாய் யசோதை போன்ற பெற்றோர்கள். ஓகே. மாதுரிய ரசத்துக்கு ராதாராணி, கோபிகைகள். 2 எக்ஸாம்பிள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதுக்கு மாத்திரம் இல்லை, ஈஷோபனிஷத்து எக்ஸாம் பாயிண்ட்டுக்கு மாத்திரம் இல்லை. இது நமக்கு ஃபியூச்சர்ல மேல படிக்க படிக்க இதெல்லாம் நமக்கு ஒன்றிருக்கும். பக்தி வைபவெல்லாம் வரைச்சி இந்த மாதிரி ஒன்றுத்துக்கும் கேட்கறச்சு சொல்லி நம்ம டக்குன்னு இது படிச்சதை ஞாபகப்படுத்திக்கலாம். ஓகே. ஆள்மாறாட்டம் செய்பவர்கள் குழம்பி போயுள்ளனர். ஆள்மாறாட்டம் செய்பவர்கள்னா என்ன? இங்கிலீஷ்ல இம்பர்சனலிஸ். ஓகே. பிரம்மஜோதியின் பிரகாசமான பிரகாசத்தால் ஒருவர் முழுமையான உண்மையை முழுமையாக காண விரும்பினால் ஒருவர் 24 ஜடக்கூறுகள், அதாவது சாங்கியம் மற்றும் பிரகாசமான பிரகாசத்தை தாண்டி ஊடுருவ வேண்டும். 24 ஜடக்கூறுகள் 2 ஸ்லோகத்துக்கு முந்தி தான் படிச்சிருக்கோம். அதை எடுத்து பார்த்துங்கோ. அதையும் தாண்டி பிரகாசமான பிரகாசத்தை தாண்டி ஊடுருவ வேண்டும். அப்பதான் பிரம்மஜோதியின் பிரகாசமான பிரகாசத்தால் முழுமையான உண்மையை காண முடியும். பிரம்ம சம்ஹிதையில் 5.40 முண்டக உபனிஷத்தில் பிரம்மஜோதி விவரிக்கப்பட்டுள்ளது. ஓகே. ஓகே. பரமபுருஷ பகவானாகிய ஸ்ரீ கிருஷ்ணர் எப்போதும் தெய்வீக ஆன்மீகத்தில் ஆனந்தத்தில் நிரம்பியுள்ளார். ஆனந்தமயோ பபாசாத்தம். அவர் 5000 வருடங்களுக்கு முன்பாக இந்தியாவில் விருந்தாவனத்தில் வசித்த போது தமது அந்த குழந்தை பருவ லீலைகளை தொடங்கி எப்போதும் தெய்வீக ஆனந்தத்திலேயே இருந்தார். அகன், பகன், பூதனை, பிரலம்பன் முதலிய பல்வேறு அசுரர்களை கொல்வது கூட அவருக்கு இன்பம் தரும் விளையாட்டாகவே இருந்தது. அவரது விருந்தாவன கிராமத்தில் அவர் தமது அன்னையுடனும் அண்ணனுடனும் நண்பர்களுடனும் தம்மை அனுபவித்தார். அவர் குறும்புக்கார வெண்ணையை திருடனின் பாத்திரத்தில் ஏற்ற போது அவரது திருட்டினால் அவருடைய எல்லா சகாக்களும் தெய்வீக ஆனந்தத்தை சுவைத்தனர். வெண்ணெய் திருடியதன் மூலமாக பகவான் தமது தூய பக்தர்களுக்கு இன்பம் அளித்த காரணத்தினால் வெண்ணெய் திருடன் என்னும் பகவானின் பெயர் இகழ்ச்சிக்குரியது அல்ல. திருடன் அப்படின்னு அந்த மாதிரி நம்ம கேலி பண்றது இல்லை. பிருந்தாவனத்தின் பகவான் செய்தவை அனைத்தையும் அங்கிருந்த அவரது சகாக்களின் இன்பத்திற்காகவே. இதெல்லாம் எதுக்காக பண்ணார்? அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லோடைய சந்தோஷத்துக்காக பண்ணினார். ஓகே. பகவான் கிருஷ்ணர் ஒருபோதும் பிருந்தாவன தாமத்தை விட்டு செல்வது என்று குறிப்பிடுவதால் அவர் எவ்வாறு படைப்பினை நிர்வகிக்கின்றார் என்று வினவப்படலாம். அங்கேயே பிருந்தாவனத்திலேயே இருக்கார் அப்படின்னா அப்போ எப்படி அவர் எல்லா படைப்பையும் நிர்வகிக்கிறார் அப்படின்னு கேட்கலாம். இதற்கு பகவத்கீதை 13வது சாப்டர்ல 14th 18th ஸ்லோகம் வரைக்கும் சொல்லியிருக்கு. பரமாத்மா எனப்படும் தமது முக்கிய அம்சத்தின் மூலமாக பௌதிக படைப்பு முழுவதும் பகவான் வீற்றுள்ளார்.
பௌதிகமான படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகியவற்றிற்கு பகவானுக்கு நேரடி தொடர்பு எதுவும் இல்லை என்ற போதிலும் அவர் இவை அனைத்தையும் தமது முக்கிய விரிவாகிய பரமாத்மாவின் மூலமாக செய்விக்கின்றார். ஒவ்வொரு உயிர் வாழியும் ஆத்மா என்று அறியப்படுகின்றான். அத்தகு ஆன்மாக்கள் அனைவரும் கட்டுப்படுத்தும் முதன்மையான ஆத்மா பரமாத்மா எனப்படுகிறார். ஓகே, பரம்பொருள் ஒருவன் முழுமையாக காண விரும்பினால் அவன் 24 பௌதிக மூலகங்களையும் பிரகாசமான பிரம்மஜோதியையும் ஊடுருவி அவற்றிற்கு அப்பால் செல்ல வேண்டும். ஹிரண்மைய பாத்திரன்னா பகவானுடைய பிரகாசமான திரையினை விளக்கும்படி பிரார்த்தனைக்கு வழியை ஈஷோபனிஷத் சுட்டி காட்டுகிறது. இத்திரை அகற்றப்பட்டு பரமபுருஷ பகவானின் உண்மையான திருமுகம் தரிசிக்கப்படாவிடில் பரம்பொருளை பற்றி உண்மையான உணர்வினை ஒருபோதும் அடைய முடியாது. ஓகே, முழுமுதல் கடவுளின் பரமாத்மா தோற்றமானது புருஷ அவதாரங்கள் என்று அறியப்படும் 3 முக்கிய விரிவுகளில் விஷ்ணு தத்துவங்களில் ஒருவர் ஆவார். ஓகே, இதில் இருக்கிறது புருஷ அவதாரங்கள்லேருந்து முக்கியமான விரிவு ஒன்றாகும். இந்த விஷ்ணு தத்துவங்களில் ஒருவராக பிரபஞ்சத்தினுள் விட்டுள்ள சிரோத கஷாயி விஷ்ணு என்று அறியப்படுகிறார். இவரே பிரம்மா, விஷ்ணு, சிவன் எனப்படும் மும்மூர்த்திகளுக்கு மத்தியில் விஷ்ணுவாக இருப்பவர். இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொரு தனிப்பட்ட ஜீவனின் இதயத்தினுள்ளும் பரமாத்மாவாக எங்கும் வீற்றிருப்பவரும் இவரே. பிரபஞ்சத்தினுள் இருக்கும் 2வது விஷ்ணு தத்துவம் கர்ப்போத கஷாயி விஷ்ணு எனப்படுகிறார். இவை எல்லா உயிர்வாழ்களின் ஒட்டுமொத்த பரமாத்மாவாவார். இவர்கள் இருவருக்கும் அப்பால் காரணக்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் காரணோத கஷாயி விஷ்ணு இருக்கின்றார். அவரே எல்லா பிரபஞ்சங்களிலும் படைப்பாளி ஆவார். ஸோ இந்த 3 விஷ்ணு இதையும் பற்றி சொல்லியிருக்கிறதுல இந்த அறிவினை கிருஷ்ண விஞ்ஞானத்தை பக்குவமாக எடுத்திருக்கும் ஸ்ரீமத் பாகவதம் போன்ற சாஸ்திரங்களிலிருந்து பெற முடியும். பரம்பொருளை பற்றி தன்னுடைய உணர்விற்கேற்ப ஒருவன் அவரை பிரம்மன், பரமாத்மா அல்லது பகவான் என்று விளக்குவதாக ஸ்ரீமத் பாகவதத்தில் அதன் ஆசிரியர் ஸ்ரீல வியாசதேவர் நிலைநாட்டியுள்ளார். பரம்பொருள் ஒரு சாதாரண ஜீவன் என்று ஸ்ரீல வியாசதேவர் ஒருபோதும் கூறவில்லை. ஜீவனை ஒருபோதும் எல்லா சக்தியும் பெற்ற பரம்பொருளாக கருதக்கூடாது. ஜீவன் பரமனாக இருப்பானேயானால் பகவான் அவருடைய பிரகாசமான திரையினை அகற்ற வேண்டும் என்றும் அதன் மூலமாக அவனால் அவருடைய உண்மையான திருமுகத்தை காண முடியும் என்றும் அவன் வேண்ட தேவையில்லை. ஓகே, புரியுதா? ஜீவாத்மா பரமாத்மாவை இருந்தாக்க அப்போ எதுக்கு அவன் போய் அந்த திரையை கிழிச்சுன்னு எனக்கு இது கூடன்னு சொல்லணும். ஜீவாத்மா தான், பரமாத்மா தான். அது தெரிஞ்சிருக்கணும் நமக்கு. முடிவு என்னவென்றால் பரமசக்தியத்தின் சக்திகளை பற்றிய அறிவை பெறாதவன் அவரை அறிவு பிரம்மனாக உணர்கிறான். அவரை ஃபுல்லும் கம்ப்ளீட்டாக தெரிஞ்சுக்காதவா அவரை அறிவு பிரம்மனாக தெரியும். அதுபோல ஒருவர் பகவானுடைய பௌதீக சக்திகளை உணர்ந்து கொண்டு ஆன்மீக சக்தியை பற்றி உணராமல் அல்லது மிக குறைவாக உணர்ந்திருக்கும் போது அவன் பரமாத்மாவை உணர்கிறான். எனவே பிரம்மனை உணர்வதும் பரமாத்மாவை உணர்வதும் பரம்பொருளை பற்றிய முழுமையான உணர்வுகள் அல்ல. இருப்பினும் ஹிரண்மய பாத்திர எனப்படும் திரையினை அகற்றிவிட்டு பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை முழுமையாக சக்திகளுடன் உணரும் போது ஒருவன் வசுதேவ சர்வம் இதி என்று உணர்கிறான். அதாவது பிரம்மன், பரமாத்மா, பகவான் ஆகியவை அனைத்தும் வாசுதேவர் என்று எனப்படும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே என்பதை உணர்கிறார். யாரே? வாசுதேவர். ஓகே, அவரே பகவான், அவரே மூலவேர். பிரம்மனும் பரமாத்மாவும் அவரது அது எடுக்கல. ஓகே, சரி. வேத அறிவை வளர்த்து கொண்டுள்ள ஞானிகள் பலன்களை எதிர்பார்த்து செயல்படும் சாதாரண கர்மிகளை காட்டிலும் சிறந்தவர்கள் என்றும், யோகிகள் அந்த ஞானிகளை காட்டிலும் சிறந்தவர்கள் என்றும், எல்லா யோகிகளுக்கு மத்தியிலும் தங்களது எல்லா திறன்களையும் கொண்டு இடையராது பகவானுக்கு தொண்டாற்றுபவர்களையே தலை சிறந்தவர்கள் என்றும் அங்கே கூறப்பட்டுள்ளது. சுருக்கமாக கூறினால் உழைப்பாளியை காட்டிலும் தத்துவவாதி சிறந்தவன், தத்துவவாதியை காட்டிலும் யோகி சிறந்தவன், சிறந்தவன் எல்லா யோகிகளுக்கு மத்தியில் பக்தி யோகத்தை பின்பற்றி பகவானின் தொண்டில் இடைவிடாது வழிபடுபவன் தலை சிறந்தவன். இந்த பக்குவ நிலையினை நோக்கி ஸ்ரீ ஈஷோபனிஷத் நம்மை வழி நடத்துகிறது. ஓகே, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது யாரா படிக்கிறீங்களா?
படிக்கிறேன் மாதாஜி. படிங்க பிரபுஜி. இது எழுத்து புரியுறது அதுல புரியுது கையில மாதாஜி, கொஞ்சம் பார்த்தா சின்னதா படிக்கலாம். 15வது மந்திரம். ஹிரண்மயேன பாத்ரேன சத்யஸ்யா பிஹிதம் முகம் தத்தம் பூஷன் அபாப்ருணு சத்ய தர்மாய திருஷ்டயே. பதவுரை. ஹிரண்மயேன தங்கமான, பாத்திரேன பாத்திரத்தால், சத்யஸ்ய சத்தியத்தின், அபிஷ்யம் மூடப்பட்டிருக்கிறது, முகம் முகம், தத் அதை, தம் தாங்கள், பூஷன் நிறை பெற செய்பவரே, அபாப்ருணு தயவு செய்து விளக்குங்கள், சத்திய புனிதமான, தர்மாய பக்தனுக்கு, திருஷ்டையே பார்ப்பதற்கு, பொருளுரை. எல்லா உயிரினங்களையும் நிலைபெற செய்பவரே, உமது முகம் உமது கண்கவர் ஒளியால் மூடப்பட்டிருக்கிறது. அந்த மூடியை விலக்கி உமது புனிதமான பக்தனுக்கு உம்மை காண்பிப்பீராக. விளக்க உரை. பகவத்கீதையில் பகவான் தமது பிரம்ம ஜோதியை, தமது ஜோதி மயமான வடிவை இவ்வாறு விவரிக்கின்றார். பிரம்மணோ ஹி பிரதிஷ்டாஹம் அமிருதஸ் சாஸ்வதஸ்ய தர்மஸ்ய சுகஸ்யை காந்தி கஸ்ய. இறுதி சுகத்தின் ஆதார நிலையானதும் மரணமற்றதும் அழிவற்றதும் நித்தியமானதுமான அருவ பிரம்மத்தின் அடிப்படை தானே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இது ரவிசங்கரி மாதாஜி, நீங்க 2 பேஜ் படிக்கிறீங்களா? இல்லைன்னா தங்கமணி மாதாஜி. சரி, படிங்கம்மா மாதாஜி. பிரம்மன், பரமாத்மா, பகவான் ஆகிய மூன்றும் ஒரே பூரண சத்தியத்தின் அம்சங்கள் ஆகும். ஆரம்ப நிலையில் உள்ள பக்தன் பிரம்மனை மிக எளிதில் கண்டு கொள்கிறான். மேலும் முன்னேற்றம் அடைந்தவன் பரபிரம்மம் என மேலான ஆத்மாவை உணர்ந்து அறிந்திருக்கிறான். பகவானை அறிவது என்பது பூர்ண சத்தியத்தை இறுதியாக அறிந்து உணரும் நிலை. இதை பகவத்கீதையில் உறுதிப்படுத்தும் வகையில் ஸ்ரீ கிருஷ்ண தாமே பூர்ண சத்தியத்தின் எங்கும் நிறைந்த பரமாத்மா என்கிறார். பூர்ண சத்தியத்தின் அருவ தத்துவமான பிரம்ம ஜோதியின் இறுதியான இருப்பிடம் தாமே என்றும், தமது வரம்பட்ட வலிமைகளுக்கு விளக்க சொல்ல தேவையில்லை என்றும் பகவத்கீதையில் கிருஷ்ணர் கூறுகிறார். பகவத்கீதை 10:42. அர்ஜுனா, இந்த விவரமான விளக்கங்களின் தேவை என்ன இருக்கிறது? என்னுடைய சிறு பின்ன பகுதியால் இந்த பிரபஞ்சம் முழுவதையும் புகுந்து நான் தாங்குகிறேன். இவ்வாறாக எங்கும் நிறைந்த பரமாத்மா எனும் தனது பௌதீக பிரபஞ்சம் முழுவதையும் பரிபலிக்கிறார். ஆன்மீக உலகில் உள்ள எல்லா தோட்டங்களையும் கூட அவரே பலிக்கிறார். எனவே ஸ்ரீ ஈச உபநிஷத்தில் பகவான் பூஷன், அதாவது பரிபலிப்பவர் என்று அழைக்கப்படுகிறார். புருஷோத்தமனான ஸ்ரீ கிருஷ்ணர் எப்போதும் பரமானந்த நிலையில் இருக்கிறார். ஆனந்தமயோ. இந்தியாவில் உள்ள விருந்தாவனத்தில் 5000 ஆண்டுகளுக்கு முன்பு அவர் வசித்த போது தம் குழந்தை பருவ லீலையிலிருந்து தொடங்கி எப்போதும் பிரம்மாண்ட நிலையிலேயே கூறினார். அக பக பூதன பரலோப போன்ற அரக்கர்களை கொண்டது எல்லாம் அவருக்கு உல்லாச விளையாட்டுகளே. விருந்தவன் என்னும் கிராமத்தில் அவர் தன் தாயார், சகோதரன், நண்பர்கள் ஆகியோரோடு கூடி மகிழ்ந்தார். வெண்ணெய் திருடிய கல்வனாக விளையாடிய போது அவருடைய திருட்டினால் தம் நண்பர்களை எல்லாம் சொர்க்க அனுபவம் பெற செய்தார். வெண்ணெய் திருடனாக அவர் புகழ்பெற்று கண்டனம் ஆகுவதற்குரியது அல்ல. ஏனெனில் வெண்ணெய் திருடியவன் மூலம் பிரபு தம் புனிதமான பக்தர்களுக்கு மகிழ்ச்சியை தந்தார். பிரபுவின் பிருந்தாவனம்
லீலைகள் எல்லாம் அவருடைய சகாக்களின் திருப்திக்காக நிகழ்ந்தவை. ஜட யோகத்தின் மூலம் பூர்ண சத்தியத்தை காண அங்கு முயன்று கொண்டிருந்தவர்களின் வரட்டு அசிவதிகளையும் உடல் விட்டைக்காரர்களையும் கவர்வதற்கென அவர் அந்த லீலைகளில் ஈடுபட்டார். பிரபுவின் அவரது விளையாட்டின் தோழர்களான கோபால்களும் நிகழ்த்திய பாலிய விளையாட்டுகளை பற்றிய சுகதேவ கோஸ்வாமி ஸ்ரீமத் பகவத்கீதையில் சொல்லப்பட்டது. அருவமான ஆனந்தமய பிரம்மனே கருதப்படுபவரும் பக்தர்களால் உன்னதமான பிரபு என பூஜிக்கப்படுவரும் கீழ்நிலையில் உள்ளவர்களால் சாதாரணமான மனிதன் என எண்ணப்படுவருமான முழு கடவுள் பல நற்செயல்களை உயர்நிலையை அடைந்திருந்த கோபாலர்களோடு விளையாடினார். பகவத்கீதை 10:12-11. இப்படியாக மாதாஜி. படிங்க இந்திராணி மாதாஜி, படிங்க. ஓகே. இப்படியாக பிரபு தம்மோடு சார்ந்த நடுநிலை, தாசிய சேவகம், சக்கிய நட்பு, வாத்சல்ய, பெற்றோர் அன்பு, மாதுரிய காதல் ஆகிய பல்வகையான உறவுகளை கொண்டுள்ள ஆன்மீக சகாக்களோடு எப்போதும் திவ்யமான அன்பு நிறைந்த செயல்களில் ஈடுபட்டிருக்கிறார். பிருந்தாவன தாமத்தை விட்டு பிரபு ஒருபோதும் அகல்வதில்லை என்று சொல்லப்படுவதால் அவர் சிருஷ்டியை மேற்கொள்வது எப்படி சாத்தியமாகிறது என்று கேட்கலாம். இதற்கு பகவத்கீதையில் விடை கூறப்பட்டுள்ளது. பகவத்கீதை 13:14. புருஷன் எனப்படும் தம் முழுமையான அம்சத்தில் பகவான் பௌதிக பிரபஞ்சம் முழுவதிலும் வியாபித்திருக்கிறார். பௌதிக பிரபஞ்சத்தின் சிருஷ்டி, பராமரிப்பு, சம்ஹாரம் ஆகிய செயல்களில் பகவானுக்கு நேரடியான ஈடுபாடு எதுவும் இல்லாவிட்டினும் அவர் தனது முழு வியாபகமான பரமாத்மாவால் இவற்றை செய்விக்கிறார். ஒவ்வொரு மனிதனும் ஆத்மா எனப்படுகிறார். எல்லா ஆத்மாக்களையும் ஆளும் பிரதம ஆத்மாவானவர் பரமாத்மா எனப்படுகிறார். இறையுணர்வு பெறுவதற்கான இம்முறை மாபெரும் விஞ்ஞானமாகும். பௌதீகவாதிகள் செய்யக்கூடியதெல்லாம் பௌதீக சிருஷ்டி 24 அம்சங்களை பற்றி எண்ணி பார்த்து ஆராய்வது மட்டுமே. ஏனெனில் புருஷனை பற்றிய எவ்விதமான தகவலையும் அவர்கள் பெற்றிருக்கவில்லை. அருவவாத ஞானிகள் பிரம்மஜோதியின் கண்ணை கூச வைக்கும் பிரகாசத்தை கண்டு திகைத்து போகிறார்கள். பூரண உண்மையை முழுவதுமாக காண விரும்புவன் 24 பௌதிக வஸ்துக்கள் மற்றும் கண் கூசும் ஒளி ஆகியவற்றை ஊடுருவி அதற்கும் அப்பால் செல்ல வேண்டும். ஒளிமிக்க ஹிரண்ய பாத்திரம் என்னும் மூடியை விளக்கும்படி பகவானை பிரார்த்திக்க வேண்டும் என்று ஈஷோபனிஷத் நமக்கு குறிப்பிட்டு காட்டுகிறது. இந்த மூடி விலகி முழு முதற் கடவுளை கண்டால் அன்றி பூர்ண சத்தியத்தை உண்மையாக உணர்ந்தறிவது ஒருபோதும் சாத்தியமில்லை. முழுமுதற் கடவுளின் பரமாத்மா அம்சம் அவரது 3 முதன்மையான வியாபகங்களில் ஒன்றாகும். இவை 3 ஒட்டுமொத்தமாக விஷ்ணு தத்துவம் எனப்படும் பிரபஞ்சத்தில் வியாபித்துள்ள விஷ்ணு தத்துவம் சிரோதக சாயி விஷ்ணுவாகும். எங்கும் நிறை பரமாத்மா அவரே. கர்ப்போதக சாயி விஷ்ணு எல்லா உயிர்களிலும் உள்ள ஒட்டுமொத்தமான உயிர் ஆத்மா ஆவார். அவர் எல்லா பிரபஞ்சங்களையும் படைக்கிறவர். பிரபஞ்ச சிருஷ்டி 24 தத்துவங்களையும் கடந்த பின் விஷ்ணு தத்துவங்களை எதிர்நோக்குவதற்கான வழிகளை அக்கறையுள்ள சிஷ்யர்களுக்கு யோக முறை கற்பிக்கிறது. அனுபவங்களின் அடிப்படையில் அமைந்த தத்துவ முறை அருவமானதும் ஸ்ரீ கிருஷ்ணன் சரீரத்திலிருந்து வெளிப்படுவதுமான பிரம்ம ஜோதியை அறிய உதவுகிறது. இது பகவத்கீதையில பகவத்கீதை 14:27 பிரம்ம சமீதியிலும் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. எஸ்ய பிரபா பிரவதோ ஜகத் அண்ட கோடி கோடி ஸ்வசேஷ வசூதாதி விபூதி பின்னம் தத் பிரம்ம நிஷ்கலம் அனந்தம் அசேஷ பூதம் கோவிந்தம் ஆதி புருஷம் தம் அகம் பஜாமி. கோடான கோடி பிரபஞ்சங்களில் எண்ணற்ற கிரகங்கள் உள்ளன. அவை பிரபஞ்ச அமைப்பில் ஒவ்வொன்றும் மற்றவை நின்று வேறுபட்டு விளங்குகின்றன. கிரகங்கள் எல்லாம் பிரம்மஜோதியின் ஒரு மூலையில் உள்ளன. இந்த பிரம்மஜோதியை நான் வணங்கும் முழுமுதற் கடவுளின் கதிர்களே. பிரம்ம சமீதையில் இந்த மந்திரம் பூர்ண சத்தியத்தை உணர்ந்த நிலையிலிருந்து உரைக்கப்படுகிறது. ஸ்ரீ ஈஷோபனிஷத்தின் ஸ்ருதி மந்திரமும் இம்மந்திரத்தை பூர்ண சத்தியத்தை உணர்ந்த நிலையிலிருந்து உரைக்கப்படுகிறது. ஸ்ரீ ஈஷோபனிஷத்தின் ஸ்ருதி மந்திரமும் இம்மந்திரத்தை ஆத்ம ஞானம் பெறுவதற்கான வழி என்று உறுதிப்படுத்துகிறது. பகவான் தமது பிரம்ம ஜோதி என்னும் திரையை விலக்கி தம் திருமுகத்தை காட்ட வேண்டும் என பிரார்த்திப்பதற்கு உகந்த எளிய மந்திரம் இது. பிரம்மனின் அடிவேர் கிருஷ்ணர் என்பதை அறிவது பக்குவமான அறிவாகும். பிரம்மனின் அடிவேர் ஸ்ரீ கிருஷ்ணர். ஸ்ரீமத் பாகவதம் போன்ற வேத இலக்கியங்களில் கிருஷ்ண விஞ்ஞானம் குறைவர விவரிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீமத் பாகவதத்தில் அதன் ஆசிரியரான ஸ்ரீல வியாசதேவர் உன்னத உண்மையானது பிரம்மன், பரமாத்மா அல்லது பகவான் என்று
அவரவரின் இறையான நிலையை பொறுத்து வர்ணிக்கப்படுகிறது என்று நிரூபிக்கிறார். சாதாரண ஜீவனான மனிதன் உன்னத சத்தியம் என்று சில வியாசதேவர் ஒருபோதும் கூறியதில்லை. மனிதன் எல்லாம் வல்ல உன்னத உண்மை என்று ஒருபோதும் கருதுவதற்கில்லை. அவன் அப்படிப்பட்டவன். ஆனால் இறைவன் தம் ஒளிமயமான திரையை விலக்கி உண்மை உருவல் தரிசனம் தர வேண்டும் என்று அவரிடம் பிரார்த்திக்கும் அவசியம் அவனுக்கு இருந்திருக்காது. எனவே உன்னத சத்தியத்தின் ஆன்மீகமான வெளிப்பாடுகள் உணரப்படாதவரை அருவ பிரம்மம் மட்டும் உணரப்படுகிறது என்பது முடிவு. அவ்வாறே பிரபுவின் ஆன்மீக வல்லமைகளை பற்றி உணராத காரணத்தால் அவரின் பௌதீக வல்லமைகளை மட்டும் ஒருவர் உணர்ந்தறியும் போது அவர் பரமாத்மாவை உணர்ந்தவர் ஆகிறார். இவ்வாறாக பிரம்ம ஞானமும் பரமாத்ம ஞானமும் இரண்டுமே பூர்ண சத்தியத்தை பகுதியளவில் உணர்ந்தறிந்த நிலைகள். ஆனால் முழுமுதற் கடவுளான ஸ்ரீ கிருஷ்ணரை ஹிரண்மய பாத்திரமான திரையை விலகிய பிறகு அவர் முழு வல்லமையில் அறிபவன். வாசுதேவ சர்வம் இதிகி. வாசுதேவன் எனப்படும் ஸ்ரீகிருஷ்ணரே பிரம்மன், பரமாத்மா, பகவான் ஆகிய எல்லாம் ஆவான் என்பதை உணர்கிறான். அவரே பகவான், எல்லாவற்றுக்கும் அடிவேர். பிரம்மனும் பரமாத்மாவும் அவரின் கிளைகள். பகவத்கீதையில் அருவ பிரம்மத்தை வணங்குபவர்கள் ஞானிகள், பரமாத்மாவாகிய அம்சத்தை வழிபவர்கள் யோகிகள், ஸ்ரீ கிருஷ்ணர் தொண்டர்கள், பக்தர்கள் ஆகிய 3 வகையினரை பற்றி ஒப்பீட்டு ஆய்வு காண கிடைக்கிறது. பகவத்கீதை 6.46-47 எல்லா வகையான பரம ஞானிகளிலும் வேத ஞானத்தை பெற்றிருப்பவனே உயர்ந்தவன் என்று கூறப்பட்டுள்ளது. எனினும் ஞானிகளையும் பலன் கருதிய தொண்டர்களை விட யோகிகள் மேலும் யோகிகளான் தன் முழு சக்தியோடு சதா காலமும் பிரபுவுக்கு தொண்டு செய்பவன் தலை சிறந்தவன். சுருக்கமாக சொன்னால் உழைப்பாளியை விட தத்துவ ஞானி மேலானவர். யோகி தத்துவ ஞானியை விட சிறந்தவர். பக்தி யோகத்தை மேற்கொண்டு சதா சர்வ காலமும் இறைப்பணியில் ஈடுபட்டு இருப்பவர் யோகிகள் எல்லோரிலும் மிக உன்னதமானவர். இந்த பக்குவமான உயர்நிலைக்கு ஈஸ்வரோபனிஷத் நம்மை வழிபடுத்துகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணமா. ஸோ இப்போ நம்ம இப்போ இந்த இதுல ஒரே ஒரு கொஸ்டின் தான் கொடுத்துருக்கு. ஹிரண்மய பாத்ரா அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த திரை விலைக்கு எனக்கு தங்க பாத்திரம் மாதாஜி, தங்க பாத்திரம். எஸ், ஹிரண்மயனா தங்கம். ஹிரண்மயனா பொன்னாலான பொன்னின் போல் ஒளி வீசும் திலக்கமானது, அதாவது தெளிவாக பிரகாசம் உடையது. பாத்திரனா பாத்திரம், பொருள் வைக்கும் கலம், மூடி, ஆவரணம் என்று அர்த்தம் கொள்கிறது. அதனால் ஹிரண்மய பாத்திரா என்பது என்ன, பொன்மயமான பாத்திரம் அல்லது பொன் போன்ற ஒளிமயமான ஆவரணம், பொன்மயமான பொன் போன்ற ஒளிமயமான மூடி என்று சொல்லிக்கலாம். ஓகே, தங்கமான பாத்திரத்துல இருந்து எடுத்துட்டு ஓபன் பண்ணி இந்த காட்டுங்கோ பிரதர்சனம் கொடுங்கோங்கிற மாதிரி. அதேதான் புனிதமான பக்தருக்கு காண்பிப்பீராக. ஹரே ஹரே கிருஷ்ணா. அதேதான். ஹரே கிருஷ்ணா. தங்கமணி மாதாஜி. மாதாஜி வெளியில போயிட்டாங்க மாதாஜி. பரவாயில்ல. இன்னைக்கு அதான் வைக்கிறதா வேண்டாமான்னு யோசனை பண்ணிட்டே இந்த பொங்கல் டைம் இல்லையா, நாளைக்கு காணும் பொங்கல்ட்டு நாளைக்கு எல்லாரும் வெளியில போகணும்னு ஆசைப்படுவாங்க. கிளாஸே இருக்கான்னு எனக்கு தெரியலைங்க மாதாஜி. நான் இப்ப போயிட்டு வந்து இப்பதான் கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் நான் ஆன் பண்ணல. பார்க்கும்போது வாட்ஸ்அப் பார்க்கும்போது தான் உங்களோட கிளாஸ் இருக்குன்னு மெசேஜ் பார்த்தேன். ஓகே ஓகே ஓகே. ஹாப்பி பொங்கல் மாமி. சேம் டு யூ. எல்லாருக்குமே ஹாப்பி பொங்கல்மா. कृपा सिंधुभ्यश्च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की